வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை 7250 மேசி ஃபெர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டத்தை அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 7250 மேசி ஃபெர்குசன் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. 2 ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 3200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம என்னுடைய ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 46 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா பம்பர் வெயிட் எல்லாமே இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ஆகாத இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வண்டியினுடைய முழு தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு ஃபீல்டில் எங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. கரூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட மேசி ஃபெர்குசன் டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி பெட்டுக்கு இருக்குதுங்க. வண்டி பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மேசி ஃபெர்குசன் 7250 DI டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மேசி ஃபெர்குசன் 7250 DI டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த மேசி ஃபெர்குசன் 7250 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. தேவையிருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.